ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ட்ரைக்குக்டேஸ்ட்டில் என்ன பார்க்க போகிறோன்னா, சின்னவங்க பெரியவங்க எல்லாத்துக்குமே பிடிச்ச ஒரு யம்மியான ஸ்நாக்ஸ் ரெசிபி பார்பிக்யூனேஷன் ஸ்டைலில் கேஜன் பொட்டேட்டோஸ். இந்த ரெசிபி நம்ம வீட்லேயே ஈஸியாக ப்ரிப்பேர் பண்ணலாம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ட்ரைக்குக்டேஸ்ட்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். 15லேருந்து ஒரு 20 பொட்டேட்டோஸ் எடுத்து நான் நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போது வாஷ் பண்ணி வச்ச பொட்டேட்டோஸை குக்கரில் மாற்றிக்கலாம். குக்கரில் மாற்றிட்டு அது மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போது நம்ம குக்கர் க்ளோஸ் பண்ணி ஒரு விசில் வேக வச்சிடலாம். இப்போ பொட்டேட்டோஸ் வேகிற டைமில் நம்ம அதை ஃப்ரை பண்ணுறதுக்கான டிப் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ ஒரு பவுலில் 4 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், 2 டேபிள் ஸ்பூன் மைதா, அதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் சில்லி ஃப்ளேக்ஸ் போட்டுக்கலாம். தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா தின் கன்சிஸ்டன்சியில் இருக்கிற மாதிரி கலந்துக்கோங்க. இந்த மாவு திக்காக இருக்கக்கூடாது. பொட்டேட்டோஸ் மேலே கோட்டிங் திக்காக வந்தால் பொட்டேட்டோஸ் நல்லா கிறிஸ்பியாக இருக்காது, பஜ்ஜி மாதிரி ஆகிடும். ஸோ கொஞ்சம் தண்ணி மாதிரி இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம கெஜன் மயோனைஸ் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். ஒரு 6 டேபிள் ஸ்பூன் மயோனைஸ் எடுத்துக்கோங்க. அதில் 1/2 டேபிள் ஸ்பூன் சில்லி ஃப்ளேக்ஸ், 1/2 டேபிள் ஸ்பூன் ஒரிகானோ, 1 டேபிள் ஸ்பூன் garlic powder, 1 டேபிள் ஸ்பூன் ஆனியன் பவுடர், 1 டேபிள் ஸ்பூன் சில்லி சாஸ், 1/4 டேபிள் ஸ்பூன் பெப்பர் பவுடர், 1/2 டேபிள் ஸ்பூன் சில்லி பவுடர், கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிவிட்டு எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இனிஷியலாக கன்சிஸ்டன்சி கொஞ்சம் திக்காக தான் இருக்கும் மயோனைஸில் மிக்ஸ் பண்ணும்போது. நம்ம நெக்ஸ்ட்டு கன்சிஸ்டன்சி மில்க் ஆட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இந்த மயோனைஸ் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ஆட் பண்ண இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே யூஸ்வலாக இப்போ சூப்பர் மார்க்கெட்லேயே கிடைக்குது. அப்படி இல்லை நீங்கள் ஆன்லைனில் ஷாப்பிங் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா லிங்க்ஸ் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. இப்போ தேவையான அளவுக்கு மில்க் ஆட் பண்ணி கன்சிஸ்டன்சி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ மயோனைஸ் ரெடி ஆகிடுச்சு. கன்சிஸ்டன்சி திக்காக இல்லாமல் கொஞ்சம் தின்னாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த லெவலில் இருக்கணும். லாஸ்ட்டாக நம்ம கொஞ்சம் லெமன் புழிஞ்சிக்கலாம். இப்போது குக்கர் விசில் போயிடுச்சு. வாங்க பொட்டேட்டோஸ் எல்லாம் எப்படி வெந்திருக்குன்னு பார்த்துடலாம். ஓகே, ஒரு விசிலுக்கே பொட்டேட்டோஸ் எல்லாம் நல்லா சாஃப்டாக வந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்து ஆற வச்சிடலாம். பொட்டேட்டோஸ் எல்லாம் ஆறினதுக்கப்புறம் ஒவ்வொரு பொட்டேட்டோவாக எடுத்து வச்சு இப்படி ஜென்டிலாக ப்ரெஸ் கொடுங்க. நீங்கள் கையில் ப்ரெஸ் பண்ண வேண்டாம்னு நினச்சிங்கன்னா ஒரு சின்ன டம்ளர் வச்சு கூட ப்ரெஸ் பண்ணிக்கலாம். அதிகமாக ப்ரெஸ் பண்ணக்கூடாது. ப்ரெஸ் பண்ணால் அந்த ஷேப் நம்மளுக்கு கரெக்டாக வராது, மாறிடும். இது மாதிரி எல்லா பொட்டேட்டோஸையும் நீங்கள் ப்ரெஸ் பண்ணி ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம பொட்டேட்டோஸை ஃப்ரை பண்ணிடலாம். பேன் சூடானதும் அதில் ஆயில் ஊற்றிக்கோங்க. ஆயில் நல்லா சூடானதும் பொட்டேட்டோஸை நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வச்ச மாவில் டிப் பண்ணி ஃப்ரை பண்ணுங்கள். மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சா பொட்டேட்டோஸ் டக்குன்னு கருகிடும்.
பொட்டேட்டோஸ் கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் ஃப்ரை பண்ணிக்கோங்க. 2 சைடும் வந்து ஃப்ளிப் பண்ணி விடுங்க. ஒரு 3 to 4 மினிட்ஸ் நல்லா ஃப்ரை ஆகட்டும். மேலே அவுட்டர் லேயர் வந்து கொஞ்சம் நல்லா கிறிஸ்பியாக வரும். இப்போ நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் ஃப்ரை ஆகி வந்துருச்சு. நம்ம எல்லா பொட்டேட்டோஸையும் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம எல்லா பொட்டேட்டோஸையும் பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வச்ச கேஜன் மயனைஸை பொட்டேட்டோஸ் ஃபுல்லாக கோட் பண்ணிக்கோங்க. மயோனைஸ் பொட்டேட்டோஸ் மேலே நல்லா கோட் ஆனதுக்கப்புறம் கொஞ்சம் சில்லி பவுடர் தூவிக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் பொடிசாக நறுக்கின வெங்காயம் தூவிக்கலாம். கடைசியாக கொஞ்சம் மல்லி இலை தூவி சர்வ் பண்ணுங்கள். கேஜன் பொட்டேட்டோஸ் இனி நீங்கள் ஈஸியாக வீட்லேயே ப்ரிப்பேர் பண்ணலாம். இந்த ரெசிபி எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ட்ரை குக் டேஸ்ட்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள்.